வணக்கம். இன்றைக்கி மோர் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் பெருங்காயத்தூள், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் உளுத்தம்பருப்பும் 1.5 மணி நேரம் எடுத்து வச்சு ஊற வச்சுருக்கேங்க. தேவையான அளவு மோருங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனியா, அரை புடலங்காங்க, தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகுங்க, ஒரு பெரிய வெங்காயங்க, ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய்ங்க, தேவையான அளவு உப்புங்க. இப்போ எப்படி இந்த புடலங்காயை எடுத்து வேக வச்சிடலாங்க தனியாக. மிக்ஸி ஜாரில் 2 காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாங்க, மிளகு, ஜீரகம், தனியா, தேங்காய் துருவல், இந்த ஊற வச்சு வச்சுருக்கேன் அரிசி பருப்புங்க, கொஞ்சோண்டு உப்புங்க போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கடாயில் தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாங்க. வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டையும் ஊற்றிடலாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு 4 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டுங்க. ஜாரில் உள்ள கழுவி அதனோட தண்ணியை இதில் சேர்த்திக்கலாங்க. திறந்து பார்க்கலாங்க. நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. உப்பு போட்டு வேக வச்சுருக்க புடலங்காயும் இது கூட சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மோரையும் இது கூட சேர்த்திருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட்டுங்க பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக வச்சுருங்க. மூடி வச்சிடலாங்க. திறந்து பார்க்கலாங்க. நல்லா குழம்பா வெந்து வந்துருச்சுங்க. வெளியில் பார்த்தாவே அந்த மோரில் இருக்க வெண்ணெல்லாம் பாருங்கள் மேலே மிதங்கி வருது. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல வாசனையும் கமகமன்னு இருக்குது. அடி கூட பிடிக்கல, நல்லாவே இருக்குங்க. நல்ல சுவையான ஆரோக்கியமான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.